ம். வணக்கம். இப்போ நான் நிற்கிறது ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா. அதில் வந்து மேலமணி பண்ணார்வட்டம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நான் ஒரு இயற்கை விவசாயி. அந்த வட்டம் வந்து என்னுடைய சுமார் ஒரு 5 ஏக்கரில் இந்த வெள்ளைச்சோளம் போட்டிருந்தேன். அந்த வெள்ளைச்சோளம் புரட்டாசி மாதத்தில் விதைச்சது. அது கரெக்டாக அறுவடை வந்து பார்த்திங்கன்னா தை மாதம் அறுவடையில் வர வேண்டியது. இந்த வட்டம் வந்து வருஷம் கரெக்டாக வந்து ஒரு 20 நாட்கள் தொடர்ச்சி அறுவடை சமயத்தில் தொடர்ச்சியாக மழை பெஞ்சதுனால இந்த வெள்ளைச்சோளம் பூராமே பார்த்திங்கன்னா கருதில் வந்து பூரா முளைச்சிருச்சு. இதை கொஞ்சம் பாருங்கள், பூராமே முளைப்பாரி போட்டது மாதிரி பூரா முளைச்சிருச்சு. இந்த கருது மட்டும் இல்லை, டோட்டலாக எல்லா கருதுகளிலுமே வந்து பூராமே இதில் பூரா முளைச்சிருச்சு. ஸோ இது அறுவடை பண்ணவே வாய்ப்பு இல்லை, அறுவடை பண்ணுறதுக்கு வேலையே இல்லை. அதனால் இது என்ன பண்ணணும், அப்படியே வந்து ரொட்டவேட்டரை போட்டு இந்த மண்ணில் அப்படியே உரமாக தான் ஆக்க முடியும். ஸோ நாங்கள் கடனை உடனே வாங்கி, நாங்களாம் சிறு விவசாயிகள், கடனை உடனே வாங்கி இந்த மாதிரி விவசாயம் பண்ணும்போது இயற்கை பேரிடர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இழப்புகள் வந்து எங்களுக்கு ஏற்பட்டுருச்சு. இது வெள்ளைச்சோளத்துக்கு மட்டும் இல்லைங்க, இங்கே மாதிரி சுற்றி இந்த பரப்பளவில் இந்த உள்ள கிராமத்தில் ஒரு 50-100 ஏக்கருக்கு மேலே வந்து வெள்ளைச்சோளம், பாசி, உளுந்து, மல்லி, மக்காச்சோளம் இந்த மாதிரி விதைச்சிருக்காங்க. எல்லாத்துக்குமே இதே நிலமை தான். மல்லிலாம் அப்படியே அழுகிருச்சு. மக்காச்சோளமும் இதே மாதிரி முளைச்சிருச்சு. வெள்ளைச்சோளம் முளைச்சிருச்சு. பாசி, உளுந்தெல்லாம் வந்து நெத்தாகி அழுகி அப்படியே அதை அறுவடை பண்ணவே முடியல. பூரா வந்து காட்டுக்குள்ளேயே பூரா தண்ணி சகதியாக இருக்கவும் ஒன்றுமே உள்ள அறுவடை பண்ண முடியாத சூழ்நிலைகள். இந்த மாதிரி விவசாயிகளுக்கு நிறையா இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இதை வந்து அரசாங்கம் வந்து கருத்தில் கொண்டு எங்களை மாதிரி சிறு விவசாயிகளுக்கு இந்த இழப்பீடு தொகையாக இந்த வருஷம் கண்டிப்பாக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதை பார்க்கக்கூடிய, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவங்களும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயிகள் பாதிக்கப்பட்டதை வந்து அரசாங்கம் கொஞ்சம் கண்கூடாக எடுத்து அதிகாரிகள் நேரடியாக வந்து பார்வையிட்டு நீங்கள் வந்து அதுக்குண்டான இழப்பீடு தொகையை எங்களுக்கு கொடுத்தா எங்களுடைய வாழ்வாதாரங்கள் மேம்பட்டு வரும். நன்றி.